ஹாய், வெல்கம் டு அவர் சேனல் நலன் கைவினை. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரெட் பீஸா பேனில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்படுற வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இங்கே ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், ஹாஃப் கேப்சிகம் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கார்ன், பன்னீர் இந்த மாதிரி சேர்த்துக்கங்க. நம்மளோட சாய்ஸ் தான் வெஜிடபிள்ஸ். வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு ஃப்ளேவருக்காக தான், நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் பெப்பர். நல்லா கலந்து விட்டுருங்க இதை சேர்த்துட்டு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சீஸ்லாம் சேர்க்க போகிறோம். சீஸில் ஆல்ரெடி சால்ட் இருக்கும். ஸோ கொஞ்சம் சால்ட் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக ஆரிகானோ சேர்த்துக்க போகிறேன். ஆரிகானோ இல்லைன்னா மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் மாதிரி கூட சேர்த்துக்கோங்க நீங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ சேர்த்துருக்கேன். ஃபைனலாக மோசரல்லா சீஸ் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சீஸ் சேர்க்குறது உங்களோட சாய்ஸ் தான். எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரெட் எடுத்திருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ பீஸாக்கு சீஸ் ஆட் பண்ணுறோமோ அது அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டொமேட்டோ கெச்சப் ஊற்றி தான் நான் இதில் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட பீஸா சாஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். பட் கெச்சப்பே சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே சீஸ் ஸ்லைஸ் வைக்க போகிறேன். வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெஜிடபிள்ஸை மேலே அப்படியே ஒரு லேயர் மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சமாக நான் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகானோவும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட் பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் லோலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரெட்டு கீழே கருகிடக்கூடாது. ஒரு லிட் போட்டு 2லேருந்து 5 மினிட்ஸ் வரைக்குமே ஆகும் இது. ஏன்னா அந்த சீஸ் மெல்ட் ஆகி வர டைம் எடுத்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 2 மினிட்ஸ் ஆகிருக்கு. சீஸ் இப்போ தான் மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ நம்ம திருப்பி ஒரு லிட் போட்டு இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் போல் விடலாம். டோட்டலாக 5 மினிட்ஸ் ஆகிருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, பாருங்கள் சூப்பராக சீஸ்லாம் மெல்ட் ஆகிடுச்சு. நம்ம பீஸா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ் தான் ஆகும். பட் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பீஸா சாப்பிட்ட அந்த ஃபீல் இருக்கும். நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். சீஸ் எப்படி மெல்ட் ஆகிருக்குன்றது பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் இந்த ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக நம்ம பீஸா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் நலன் கைவினைக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.